श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णा पादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुश्च कृपा सिन्धु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः गुरवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यशाद्य देशधारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार शिवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण प्रभु थैंक यू प्रभु हरे कृष्णा प्रभु நீங்க மியூட்ல இருக்கீங்க हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा माता जी थैंक यू माता जी हरे कृष्णा வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் ஐஸ்வரன் டெம்பிள் பெங்களூர் சார்பாக நீங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம இப்ப L2 பேட்ச்ல இருக்கோம். நம்ம பக்தி தொண்டு அதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். சாப்டர் 12. சாப்டர் 12ல இப்போ நம்ம பக்தி தொண்டை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பக்தி தொண்டு தான் உயர்ந்து, பக்தி தொண்டு தான் தலை சிறந்தது அப்படிங்கறத 7 ஸ்லோகம் வரைக்கும் 12ல இருந்து 1ல இருந்து 7 ஸ்லோகம் வரைக்கும் பார்க்கிறோம். அடுத்தது 2வது போர்ஷன் 8ல இருந்து 13 வரைக்கும் பக்தி தொண்டின் ஏணிப்படிகள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். 13ல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மற்றும் குணங்கள் என்னங்கிறத நேற்றைக்கு இப்போ 6th ஸ்லோகம் இல்லைங்க, அது ஸ்லோகம் போட்டேன். படிக்கிறீங்களா பிரபு? முருகேசன் பிரபு ஏதாவது படிக்க விருப்பப்பட்டீங்கன்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு, இது ஸ்லைடு பளிச்சுன்னு தெரியல. ஓகே ஓகே ஓகே, கலர் பேக்ரவுண்ட் அது படிக்க முடியல. ஓகே ஹரே கிருஷ்ணா. அதாவது அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாங்க. அதுல இருந்து இந்த பக்தி தொண்டு ஸ்டார்ட் ஆகுது. இந்த சாப்டர் பக்குவமானவர்கள் யாருன்னு கேட்டிருக்காரு பகவான் கிட்ட. பக்தி தொண்டுல முறையாக ஈடுபடுறவங்களா இல்ல அருவ பிரம்மனை வழிபடுறவங்களான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாரு. அதுல பக்தர்கள் பக்தி தொண்டு செய்யறாங்க இல்லையா, அவங்கதான் பக்குவமானவர்களாக இருக்காங்க. அருவ பிரம்மனை வழிபடுபவர்களை பற்றியும் இங்க விளக்கம் பகவான் கொடுக்கிறாரு.
தோன்றாத அருவபிரமனை வழிபடுறவங்களை பத்தி தான் அர்ஜுனன் வந்து கேட்டாரு. ஸோ யார் வந்து சிறந்தவங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து பகவான் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு, பக்தி தொண்டுல தனிப்பட்ட உருவத்தின் மீது, அதாவது நம்ம மனதை நிலைநிறுத்தி நம்பிக்கையோட பக்தி செய்யறவங்க வந்து உத்தமமானவர்கள் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்காரு. எப்போதும் பக்தி தொண்டில் ஈடுபடுறது நித்திய யுக்தா உபாசது, அதுதான் வந்து தூய பக்தர்கள் தான் பக்குவமானவர்கள் அப்படிங்கிறத நேற்றைக்கு வரைக்கும் பார்த்தோம். அதாவது பக்தி தொண்டில் வந்து விக்கிரகத்துக்கு தியானம் பண்றோம், அதாவது புலன்களை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுல ஈடுபடுத்துறோம், அதாவது பக்தி சேவையில ஈடுபடுத்துறோம், அது ஆட்டோமேட்டிக்கா கண்ட்ரோல் ஆயிடுது. நவவித பக்தி பத்தி பயிற்சி செய்யறது மூலமா கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறது ஈஸியா இருக்கும். ரொம்ப எளிமையா இருக்கு, இது இயல்பா இருக்கு. அதாவது ரொம்ப எளிமையான ப்ராசஸ் இது. நம்ம மனதை வந்து அடக்கி ஒரு காட்டுல உட்கார்ந்து அருவபிரமத்தின் மேல தியானம் பண்றது அவ்வளவு ஈஸி இல்லைங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ கடவுளோட நெருங்கிய உணர்வு டெவலப் ஆகுது இந்த பக்தி தொண்டுனால. கிருஷ்ணரை வந்து பக்தரை விடுவிக்கிறாரு. நம்மளை விடுவிச்சுக்க முடியாதது, அந்த முயற்சி வந்து ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கும். ஸோ முழுமையாக உணர்ந்து சச்சிதானந்த விக்கிரகம் மூலமா நம்ம பகவானை புரிஞ்சுக்கலாம். 9 வித பக்தி தொண்டு பார்த்தோம். 9 வித பக்தி தொண்டுகள், அதாவது சிரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் அர்ச்சனம் பாத சேவனம் வந்தனம் தாஷ்யம் சாக்கியம் ஆத்ம நிவேதனம்ங்கிற 9 வித பக்தி தொண்டுகளை பார்த்தோம். 9 வித பக்தி தொண்டுகளுக்கு யார் யாரு அதை வந்து ஃபாலோ பண்ணாங்கிறதையும் நம்ம இங்க பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. சிரவணம் வந்து கேட்கறது, நம்ம கேட்கறது மூலமா பக்தி தொண்டை பண்றது வந்து பரீட்சித் மகாராஜா வந்து எக்ஸாம்பிளா இருக்காரு. அடுத்தது கீர்த்தனம். கீர்த்தனம் வந்து பகவானுடைய புகழ் பாடுறது. அது வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜாக்கு சொல்றாரு இல்லையா, அது வந்து கீர்த்தனம். ஸோ புகழ் பாடுறது, லீலைகளை பத்தி பேசுறது. விஷ்ணு ஸ்மரணம், நினைவு கூறுறது, அது வந்து பிரகலாத மகாராஜர் வந்து எடுத்துக்காட்டா இருக்காரு. பாத சேவனத்துக்கு வந்து லட்சுமி தேவி பகவானின் தாமரை திருவடிகளுக்கு எப்பவுமே சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. அர்ச்சனம் வந்து பிருத மகாராஜ். அடுத்தது வந்தனம் செய்யறதுக்கு அக்ரூரரும், அதாவது பிரார்த்தனைகளை முன்வைக்கிறாரு அக்ரூரர். தாஷ்யம்ங்கிறது கட்டளைகளை, பகவானுடைய கட்டளைகளை செயல்படுத்துறதுல ஹனுமான் நமக்கெல்லாம் உதாரணமா இருக்காரு. அடுத்தது சாட்சியம், நண்பனா இருக்கிறது, அது அர்ஜுனன் வந்து உதாரணமா இருக்காரு. ஆத்ம நிவேதனுக்கு பலி மகாராஜர் எக்ஸாம்பிளா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஸோ இன்னைக்கு 5வது ஸ்லோகத்துல பார்ப்போம். எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அருவத்தன்மையில பற்று வைக்கிறது அவ்வளவு ஈஸியானது இல்லை, ரொம்ப கடினமானது. அதுல முன்னேற்றம்ங்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஏன்னா தவறிட்டோம்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வரணும். பக்தி தொண்டு எப்படி இருக்கு, நம்ம எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல இருந்து மீண்டும் தொடர முடியும். ஸோ பக்தி தொண்டு நமக்கு எளிமையான முறை, இயல்பான வாழ்க்கை முறையில நம்ம இருந்துகிட்டே நம்ம வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தி பக்தி செய்யும் போது நமக்குள்ள குணங்கள் நிறைய டெவலப் ஆகுது. நம்ம தெய்வீக குணங்கள் எல்லாம் பார்த்தோம். இந்த மாதிரி தெய்வீக குணங்கள் வந்து இது விசியபிள், இன்விசியபிள், இன்னும் நல்ல குணங்கள் ஆட்டோமேட்டிக்கா டெவலப் ஆயிருக்கும். அது வந்து நமக்குள்ளேயே புரிதல் வரும். ஹரே கிருஷ்ணா. அருவவாத பாதை வந்து மிகவும் சிரமமா இருக்கு. ஞான யோகிக்கும் பக்தி யோகிக்கும் உள்ள வித்தியாசத்தை இங்க பார்க்கலாம். ஞான யோகி வந்து, அதாவது அருவ பிரம்மனை வழிபடுறவங்க வந்து மறைமுக வழியாக வந்து பகவானை அடைய இருக்க முயற்சி செய்யறாங்க. இது வந்து நமக்கு நேரடி வழிமுறையா இருக்கு. தன்னுடைய முயற்சியை மட்டும் நம்பி ஞான யோகிகள் பண்றாங்க. கிருஷ்ண பக்தர்கள் மாயையிலே கிருஷ்ணரே பக்தர்களை வந்து விடுவிக்கிறார் மாயையில இருந்து. சோ இதுல பக்தியும் கலந்துதான் வந்தாகணும், அதனால இல்லைன்னா பண்ணவும் முடியாது. ஸோ பக்தி யோகிக்கு வந்து தூய பக்தி செஞ்சு பகவானை நேரடியாக அடைய முடியுது. சிந்தனைக்கு அப்பாற்பட்டதை அறிவது கடினம்,
இது வந்து ஹரே கிருஷ்ணா பிரபு. கிருஷ்ணருடைய இடத்தில். எஸ் பிரபு, எஸ் பிரபு, சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஒரு இது சொன்னீங்கல்ல, அந்த பக்தி அந்த மாலையை வந்து பகவான் இது பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு விடுவிக்கிறார், விடுவிக்கிறார். எஸ் பிரபு. அது வந்து பிரபு இந்த இலங்கைக்கு யார் போறது அப்படின்னு இது பண்ணும்போது ஆஞ்சநேயரை செலக்ட் பண்றாங்க. எல்லாரும் யாரையும் செலக்ட் பண்றாங்க, ஆஞ்சநேயரை செலக்ட் பண்றாங்க. செலக்ட் பண்ணிட்டு என்னால போக முடியுமா அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் நீ போலாம் ஏதோ சொல்றாங்க. அப்புறமா அவர் திரும்பி பகவானை ராமரை பார்த்த உடனே அவர் கடைக்கன் பார்வையிலே சொல்லுவாரு, நீ போ, நான் உனக்கு இது இருக்கிறேன் அப்படின்னு அப்படி சொன்ன உடனே அவரு கிளம்பி போறாரு. அந்த இது சொல்றேன்பா. ஹரே கிருஷ்ணன். ஹரிபோ அருமை. ஸோ பக்தர்களுக்கு பகவான் வந்து உதவி செய்கிறார் அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். சிந்தனைக்கு அப்பாற்பட்டது இது. பகவானுடன் உறவு சொந்தம் இல்லை. இங்கே பகவானோட நம்ம தீவிர உறவு கொள்ள முடியுது. இந்த உறவு மூலமா நம்ம அன்பு வெளிப்படுது, அன்பு மூலமா பிரேமை வருது, பிரேமை மூலமா பகவானுடைய கனெக்ஷன் ஏற்படுது. ஸோ பகவான் உணர்தலின் அடிப்படையில நம்ம வந்து பகவானை புரிஞ்சுக்கிறத பத்தியும் பிரம்ம நிலையில இருக்கிறத பத்தியும் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. பிரம்ம நிலையிலையும் பகவான் நிர்குணம், அதாவது குணங்களற்ற முறையில, ஏன்னா அருவத்தன்மையில வழிபடுறாங்க இல்லையா. இது பகவான நம்ம இவங்க வந்து எப்படி வழிபடுறாங்க, சகுன அந்த ரூபத்துல வழிபடுறாங்க. அதாவது ரூபம், குணங்கள் இந்த மாதிரி எல்லாமே இருக்கிற மாதிரி நம்ம பகவானை வழிபடுறோம். அதுதான் நமக்கும் பக்தர்களுக்கும் அருவவாதிகளுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். எந்த ஐஸ்வர்யங்களையும் உணர முடியாது. இங்க 6 ஐஸ்வர்யங்களை நம்ம பார்த்தோம். பகவானுடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாம் முழுமையா இருக்கு. அழகு, அறிவு, புகழ், துறவு எல்லாத்துலயும் வந்து பகவான் வந்து முழுமையா இருக்காரு. இறுதியில பூரண உண்மையை வந்து உணராம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க வெற்றி உத்தரவாதம் கேரண்டி கொடுக்குறாங்க. எதுவுமே நஷ்டம் இல்லை. ஒருவேளை அதாவது நித்தியத்துவம் மற்றும் ஞானம் சித்து தன்மைகளை உணரலாம். ஒருவேளை நம்ம அந்த சித் தன்மைகள் எல்லாம் உணர்ந்துக்கலாம். ஆனா ஆனந்தத்தை உணர முடியாது. இங்க வந்து நித்தியம், ஞானம் மற்றும் ஆனந்தம் உணர முடியும். பிரம்மன் மற்றும் பரமாத்மா உணர்தல் அடங்கியுள்ளது. அதாவது பரமாத்மா உணரக்கூடிய அந்த வாய்ப்பு இங்கே கிடைக்குது. ஹரே கிருஷ்ணா. கடின உழைப்பாளியா நம்ம கஷ்டப்பட்டு போகணுமா, இல்ல ஒரு நேரடியான எளிதான வழிமுறையை பின்பற்றணுமாங்கிறது நம்ம முடிவு பண்ணலாம். ஈஸியான பாதை நமக்கு நேரடியா லிஃப்ட் மெத்தட கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஈஸியா போய் சேரக்கான வழியை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. கல்லு, மரம் அல்லது ஓவியம் போன்ற பௌதீக குணங்களின் மூலம் தோற்றமளிக்கும் போதிலும் பகவானது ஒரு ரூபம் உண்மையில் பௌதீகம் அல்ல. இது பரமபுருஷரின் பூரணத்தன்மை ஆகும். அதாவது பகவான் நம்மள மாதிரியே இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம பௌதிகமா அவரை சிந்திக்க கூடாது. அவர் வந்து எல்லா செயல்களையும் செய்யக்கூடியது, எல்லாருடைய புலன்களுக்கும் அதிபதியா இருக்காரு. நம்ம எல்லார பற்றியும் தெரிஞ்சிருக்காரு. ஒரு அரசன் எப்படி நாட்டுல இருக்கிற மக்களை பத்தி தெரிஞ்சிருப்பாங்களோ, மக்களோட ப்ராப்பர்ட்டி பத்தி தெரிஞ்சிருப்பாங்களோ, அதே மாதிரி பகவான் நம்ம எல்லார பற்றியும் தெரிஞ்சிருக்காரு. அவருடைய குணங்கள் லீலைகள் எல்லாமே அற்புதமா இருக்கு. அவருடைய உருவத்தை வைத்து நம்மள மாதிரி இருக்காரு அப்படிங்கிற அந்த தன்மையில நம்ம நினைக்க கூடாது. அந்த ரூபம் வந்து பௌதிக ரூபம் அல்லது ஆன்மீக ரூபம். அதாவது எந்த புலனும் எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய தன்மை வாய்ந்தது. நினைத்த மாத்திரத்தில் அவரு எல்லா கிரகங்களையும் படைக்கிறாரு. எல்லா செயல்களும் நடக்கிற மாதிரி அவருக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். பகவானும் அவரது அர்ச்சா விக்கிரகமும் வேறல்ல, எல்லாமே ஒண்ணுதான். பகவானிற்கும் பகவான் நாமத்திற்கும் வித்தியாசம் இல்லை. அதே போல பகவானுக்கும் அர்ச்சா விக்கிரகத்துக்கும் வேறுபாடு இல்லை அப்படிங்கறதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். அதுக்காகத்தான் கோயில்ல போயிட்டு வழிபாடுகள் நம்ம பண்றோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ படிக்கிறீங்களா பிரபு? இது தெரியல பிரபு, சின்னதா தெரியுதோ? சின்னதா தெரியுது பிரபு எழுத்து. சரி சரி, கொஞ்சம் எல்லாச்சும் பண்ணிக்கலாம். நீங்க கை வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா எல்லாச்சும் பண்ணிக்கலாம்.
முடியுதா? சரி, நான் படிக்கிறேன், அடுத்தது படிச்சு. அதனால் தங்களது தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிழையாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டியில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ எவரெல்லாம் என்னை வழிபடுகிறாரோ பிருந்தாவின் மகனே, அவர்கள் பிறப்பு இறப்பு எனும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றப்படுவனாக நான் இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோ. அதாவது பகவான் நம்மளை காப்பாத்துறாரு. அந்த பிறப்பு இறப்பு சுழற்சி இருக்கு இல்லையா, அந்த சுழற்சி பெரிய சம்சார கடல். அந்த கடலை கடக்கிறது நம்ம பக்தியில வரும்போது ஒரு சின்ன ஒரு பசுமாட்டின் ஒரு கால் தடம் அந்த அளவுக்கு சின்னதாயிடுது. பகவான் பக்தி செய்யும் போது பகவான் கிட்ட நம்ம சேரும் போது அதை எளிதாக கிடக்கிறதுக்கு நம்ம ஆன்மீக குருக்கள் மாலுமிகளாக இருந்து வழிகாட்டி நம்மளை விடுவிக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ பகவான் பார்த்துக்கிறாரு, நம்மளை காப்பாத்துறாரு. ஸோ எல்லா செயல்களையும் தொடர்ந்து பக்தி செஞ்சு பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்யறது. அது செயல்களை எல்லாம், அதாவது நம்ம தேவையில்லாத வேலைகள் நிறைய செய்யறோம் இல்லையா, நம்ம கடவுளுக்காக செய்யற வேலைகளை செஞ்சுட்டு மீதி இருக்கிற நேரங்கள்ல நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுடைய செயல்கள் தூய்மைப்படுத்தப்படுது. அனாவசிய சண்டை சச்சரவுகளுக்கு நமது இடம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கிருஷ்ணரே மாயிலிருந்து காப்பாத்துறாரு. முழு சரணாகதி அடையணும். அப்பதான் நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். பக்தன் தனியாக போராடவே தேவையில்லை, எல்லாத்துக்கும் பக்கத்துல வர நம்ம பக்தி உயர உயர பகவானின் கருணை நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். பக்திங்கிறது நான் செய்யறேன்னு நினைக்கிறது இல்லை, கிருஷ்ணர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில நம்ம செய்யணும். எனக்கு பக்தி கொடுங்கன்னு வேண்டிக்கணும் நம்ம பகவான்கிட்ட. ஸோ அது எந்த தலம், அதாவது குழந்தைய தூக்குறாங்க, தூக்கும்போது அது தாயின் கையிலிருந்து குழந்தை என்னைக்குமே கீழே விழாது. ஸோ அந்த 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 நம்பிக்கை அந்த குழந்தைக்கு இருக்கும். தன் கையை விட்டோம், தாய் பார்த்துக்குவாங்கங்கிற மாதிரி. அதே மாதிரி நம்ம கிருஷ்ணர் கையில போய் நம்பிக்கையோட நம்ம சரணடைஞ்சிடணும். ஸோ நம்ம நம்புறோமாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்ம பயத்துல அங்கேயும் இங்கேயும் கை பிடிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு சரணாகதி வர்றதில்லை. ஸோ பாதுகாப்பு பகவான் பார்த்துக்கிறாரு அப்படிங்கிற அந்த தன்மையில நம்ம உயரணும் அப்படிங்கிறது தான் இங்க புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எளிதான மற்றும் சுலபமான வழி பக்தி முறை. எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து மனங்களை என்னில் நிறுத்தி அனன்ய பக்தி அவர்கள் என்னில் நிறுத்த சொல்லி சொல்றாரு. பகவான் அதாவது எல்லாம் பக்தி செலுத்துங்க என் மேல, செயல்களை எல்லாம் தொடர்ந்து பக்தி தொண்டில் ஈடுபடணும். அப்புறம் தியானம் பண்றோம், பகவானை மனதாலையும் தியானம் பண்ணும்போது நமக்கு இந்த ப்ராசஸ் ஈஸியா இருக்கு. அதாவது நடுவுல இன்டரப்ஷன் வந்தா கூட நம்ம திரும்ப பகவானை கண்டினியூ பண்ணலாம், பக்தி தொண்டு மூலமா கண்டினியூ பண்ணலாம். அருவத்தன்மையில அந்த மாதிரி இல்லை. நம்ம பக்தி ஒரு தடவை செஞ்சுட்டு அதுல இருந்து தவறிட்டோம்னா திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து வர வேண்டி வரும். அனன்ய பக்தினா என்னங்கிறத இங்க சொல்லியிருக்காரு. அவங்களை பிறப்பு இறப்புங்கிற கடல்ல இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இந்த சம்சார கடல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு நான் வழிகாட்டுறேன். ஃபர்ஸ்ட் அது நம்ம இந்த இந்த உலகமே துக்கவாலயம் அசாஸ்வதம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. இங்க கஷ்டத்துல இருக்கோங்கிறத ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்ணணும். நம்ம ரியலைஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் நம்ம எங்க போய் இருந்தா அந்த நித்திய ஆனந்தம் கிடைக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆத்மாவிற்கு ஆனந்தத்தை தரக்கூடிய அந்த நிலை எதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பக்தி தொண்டு செய்யறோம். பக்தி தொண்டு செஞ்சு அனன்ய பக்தி செய்யும் போது, அதாவது தூய பக்தி செய்யும் போது, கலப்படமற்ற பக்தி, நிறைய இடங்கள்ல டீவியேஷன் ஆகாம ஒரு இடத்துல போக்கஸ் பண்ணி நம்ம வரும்போது நம்மளோட கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகுது. அதுல நமக்கு என்ன ஆகுது, தூய பக்தி கிடைக்குது. அப்போ பகவான் நம்மளை காப்பாத்துறாரு. ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ணரை அடையறக்கு ஒருவன் தனது மனதை அவரின் மீது முற்றிலும் நிலைநிறுத்த வேண்டும். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை திருப்தியுறச் செய்வதை தவிர வேறு எந்த பலனையும் பக்தன் அடைய விரும்புவதே இல்லை. பகவான் மேலேயே மனசை நிலைநிறுத்தினோம். ஸோ புருஷோத்தமர் தான் முழுமுதற் கடவுள். நம்ம அவரை திருப்தி செய்யணும். நம்ம திருப்திக்கு நம்ம பக்தி தொண்டு செய்யாம பகவானை திருப்தி செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம செய்யும் போது நமக்கு அந்த பக்தியில உயர முடியுது. அவங்க வேற எந்த பலனையும் எதிர்பார்க்கறதே இல்லை. இங்க ஒரே ஒரு டார்கெட் என்ன, பலனை எதிர்பார்க்காம சேவை செய்யறோம். அதுதான் உயர்ந்த தன்மை புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதாவது கிருஷ்ண பக்தி எடுத்து கொடுக்கணும், வேறவங்களுக்கு கிருஷ்ண பக்தி கொடுக்கணும். வழி தவறி இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டியா இந்த இது ஒரு அமைப்பு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கு. பிரபுபாதர் தன்னுடைய 70 வயதுக்கு அப்புறம் போயிட்டு அப்ராட்ல மேற்கத்திய நாடுகள்ல எங்கெல்லாம் ரொம்ப அநாகரிகமான செயல்களையும் அதாவது சூது குடி இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற அந்த இடத்துல போயிட்டு பிரச்சாரம் செஞ்சு அவங்க மனசுக்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம அனைவரும் அந்த மாதிரி பக்தியை கொடுக்கறதுக்கு தான் பின்பற்றணும். ஸோ தூய பக்தி பாதையை பின்பற்ற நம்ம தொடங்கணும். எப்படி பண்ணாரு அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட சரணாகதியாகி நம்ம விஸ்வரூப தரிசனத்தை பார்த்து நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு இல்லையா? ஒரு மாதிரி தூய பக்தனாகணும், பொறாமையற்றவனாக இருக்கணும், உத்தம நண்பனா இருக்கணும். பகவான் கிட்ட நம்ம தூய பக்தியில இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டு தான் தலை சிறந்ததுங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் 5 ஸ்லோகம் பார்த்துட்டோம், 6 ஸ்லோகம் பார்த்துட்டோம். பக்தி தொண்டின் ஏணிப்படிகளை பத்தி பார்க்க போறோம். அடுத்தது பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமானவராக நம்ம மாற்றக்கூடிய குணங்கள் என்னங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ பக்தி தொண்டின் ஏணிப்படிகள் 7 வரைக்கும் இப்போ முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம என்ன பார்த்திருக்கோம், மனதையும் புத்தியையும் முழுவதுமா கிருஷ்ணர்கிட்ட நிறைவேற்றணும். அந்த மாதிரி நிலைநிறுத்தும் போது நம்மளுடைய ஆன்மீக வாழ்வுல வெற்றி நிச்சயம். பக்தி தான் நம்மளுடைய இலக்கு. நம்ம பகவானை நினைத்தல், சேவை செய்தல், அந்த பிரேமையை வளர்த்திக்கிறது. இதுதான் இந்த பக்தி முறைகள். ஸோ எத்தனை நதிகள் இருந்தாலும் கடைசியில போய் எல்லாமே கடல்ல போய் கலக்குது. அதே மாதிரியா நம்மளுடைய எண்ணங்கள் நிறைய அங்கேயும் இங்கேயும் எல்லாம் என்னென்ன டிவைடர் இருக்கோ அத்தனையும் கொண்டு நம்ம ஒருமுகப்படுத்தி கிருஷ்ணன்கிட்ட கொண்டு போய் விட்டுறணும். ஸோ எல்லாமே போய் ஆத்துல கலக்கிறது மாதிரி நம்ம எண்ணங்களை நேர்முகப்படுத்தணும். நிறைய பேரோட வாழ்க்கைகள் எண்ணங்கள்னாலதான் நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம். நம்ம எண்ணங்களை தூய்மையா நினைக்கிறோம். எண்ணங்கள் தூய்மையாகும் போது நம்ம வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நிறைய இடத்துல நம்ம கலங்கத்தோட இருக்கோம். அதனாலதான் நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம். அதை அப்படி சொன்னா புரியாதுங்கிறதுக்காகத்தான் நமக்கு என்ன தெளிவா சொல்றாங்க, டைவர்ட் பண்ண சொல்லிட்டாங்க. கிருஷ்ணபக்தியில டைவர்ட் பண்ணும்போது இதெல்லாம் இன்டைரக்டா நமக்குடைய கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் புரிஞ்சுக்கணும். நம்ம நிறைய விஷயங்கள் புரியும், போக போக புரியும். அதாவது தெய்வீக இயல்புல நிறைய குணங்களை வளர்த்துட்டு சொல்லியிருக்காங்க. பக்தினாலே நம்மளை நேர்முகப்படுத்துறது, ஃபர்ஸ்ட் நெறிமுறைப்படுத்தி நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்றதுலாம். பகவானுக்கு அன்பு செலுத்தி பிரேமையை வளர்த்துறது அது ஃபைனல் டெஸ்டினேஷன். ஆனா இந்த ப்ராசஸ்ல நம்ம மனதை தூய்மைப்படுத்தி, நம்ம எண்ணங்களை தூய்மைப்படுத்தி, நம்மளுடைய செயல்களை தூய்மைப்படுத்தி, புலன்களை ஈடுபடுத்தி, வேற திசைகளை ஈடுபடுத்தி நம்ம இவ்வளவு தூய்மையா பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு. நம்ம சிந்தனை, செயல்கள் எல்லாமே மாறுது. எந்த மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்தாலும் நம்மளால ஃபேஸ் பண்ண முடியும். அதாவது நம்ம அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நம்ம தேடுறது ரொம்ப கஷ்டம். இப்ப ஆல்ரெடி நம்ம இதை அடாப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால எந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்தாலும் அதே பொறுமையா எளிதாக நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய தன்மை உயரும். ஸோ இது பகவத்கீதையோட அற்புதமே. நம்ம எளிதா ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ பக்தி தொண்டின் ஏணிப்படிகளை இப்ப பார்க்கலாம். கிருஷ்ணர் மீது மனதை நிறுத்துதல், கிருஷ்ணருடன் நேரடியாக உறவில் வாழ்தல். டைரக்டா பேசலாம். கிருஷ்ணரை மனசுல நினைச்சுக்கிட்டே பிரசாதம் அர்ப்பணம் பண்றோம், அவரு சாப்பிடுவாருங்கிற அந்த எண்ணத்துல தியானம் பண்றோம்,
பகவானுக்கு பிடித்தமான பதார்த்தங்களை செய்யறோம். பகவானுக்கு பிடிச்ச மாதிரி செய்யும் போது அதுல ஒரு பிரேமை வளருது. பகவான் கூட பேசுறோம். நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தா நம்ம சொல்றோம். அது மூலமா நமக்கு ஆன்மீக குரு மூலமா வழிகாட்டுதல் கிடைக்குது. ஸோ இது மாதிரி டைரக்ட் கனெக்ஷன் நமக்கு கிடைக்குது. அது 8வது ஸ்லோகத்துல பார்த்தோம். அடுத்ததுல சாதன பக்தியின் பக்தி திட்டங்களை பின்பற்றுதல். இதுக்கு முன்னாடி நினைக்கிறேன். அடுத்தது பிரபு இந்த ஃப்ளோ சார்ட் போட்டிருப்பாங்க. பக்தி தொண்டின் ஏணிப்படிகள். கிருஷ்ணரை அடைவதற்கான விருப்பத்தை வளர்த்துக் கொள்ளுதல் சாதன பக்தி பண்றோம். சாதன பக்தினா என்ன? இப்ப காலையில என்ன வேலை இருந்தாலும் எல்லாம் விட்டுட்டு நீங்க எல்லாம் இப்ப உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? நம்ம இது பகவானை பற்றி கேட்கலாம், பகவானை பத்தி ஏதாவது நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறது சாதன பக்தி. நம்ம டெய்லி இதை ஒரு சிஸ்டமேட்டிக்கா ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி மங்களாரத்தி அட்டன் பண்றோம், பகவானுக்கு பிரசாதம் வைக்கிறோம், பகவானை தரிசிப்பதற்காக கோயிலுக்கு போறோம். ஸோ இது எல்லாமே சாதன பக்தியில வருது. பகவானுக்கு பிடிச்ச மாதிரி வளர்த்துக் கொள்ளுதல். கிருஷ்ணரை அடைவதற்கான விருப்பத்தை வளர்த்துக் கொள்ளுதல். பகவானை அடையணும் அப்படிங்கிற அந்த ஆசையை வளர்த்துக்கணும். அடுத்தது கிருஷ்ணருக்காக செயலாற்றுதல். பக்தி தொண்டில் செயலாற்றுதல். பகவானுக்கு பிடிச்சதை செய்யறோம், அது கிருஷ்ணருக்காக செயலாற்றுதல். குறைந்தபட்சம் புண்ணிய செயல்கள் செய்யணும். தூய்மையான மன அமைதி, படிப்படியுடன் முன்னேற்றம். ஸோ அட்லீஸ்ட் நம்ம பாவ காரியங்கள் செய்யாம தடுக்கிறோம். நமக்கு ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள் சொல்லியிருக்காங்க. அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ நம்ம கடைபிடிக்கிறதுக்கு சரி பண்ணணும். மது, மாது, சூது, மாமிசம் இந்த 4 முறைகளையும் தவிர்க்கணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது முழுமுதற் கடவுளான என் மீது உன் மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. நமக்கு பகவான் பிடிக்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கிறது, அவர் மனதுல போய் நம்ம இருக்கணும். அப்படின்னா எவ்வளவு உயர்ந்த பக்திக்கு போகணும். அவரு நம்மள நினைக்கிறாரு. இந்நேரத்துல இப்ப நம்ம பக்தன் என்ன பண்ணிட்டு இருப்பான், என்ன காரியங்கள் செய்துட்டு இருப்பான். ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவான் நம்மளை பத்தி நினைக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இப்போ அர்ஜுனனுக்கு பிரச்சனை வரும்போது தேடி வராரு பாருங்க. அர்ஜுனனுக்கு போர்ல ஒரு பிரச்சனைங்கிறப்ப தேடி வராரு. 12.8. அப்புறம் மரண நேரத்தில் அந்த காலைச்ச மாமியர் நம்ம மரண நேரத்தில் பகவானை நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு நம்ம இங்க சாதனா பண்ணிட்டு இருக்கோம். இந்த சாதனை பண்ணும் போதே பகவானுடைய மனதுல போய் இடம் பிடிக்கிறோம். மனதுல இடம் பிடிக்கும் போது பகவான் அந்த நேரத்துல நமக்கு அந்த ஞாபக சக்தியை கொடுக்கிறாரு. அவர் தன்கிட்ட வர்றதுக்கான அந்த வழிமுறையை அவரே காட்டுறாரு அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணன். கிருஷ்ணரை மட்டுமே நினைத்து தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டது. மனதை என்மேல நிலைநிறுத்தி மையேவ மன ஆத்ம உன்னுடைய முழு அறிவையும் எண்ணில் ஈடுபடுத்துவாயாக. மைய புத்தியும் நிவேஷையா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பலன்கள் என்னன்னா, நீ எப்போதும் எண்ணில் வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. பகவான் இந்த இடத்துல ஒரு கன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்திருக்காரு, நீ எண்ணில் வாழ்வாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எண்ணில் நான் இருப்பேன்னு சொல்லிட்டுதான் இத்தனை நம்ம ஃபர்ஸ்ட் லெவல்ல பார்ப்போம். அடுத்த லெவல்ல நம்ம இன்க்ரீஸ் பண்ணும் போது பக்தி தொண்டில் என்ன பண்றோம், பகவானுடைய மனதுல நம்ம வாழணும். பகவானுடைய மனதுல இடம் பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையானதை பகவானே பார்த்துக்கிறாரு. அது உயர்ந்த பக்தியா இருக்கு. இதெல்லாம் அனன்ய பக்தி ப்ராசஸ் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. தூய பக்தி அதுக்கு எவ்வளவு கான்சென்ட்ரேஷன் வேணும் இல்லையா? எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தலாம், ஆனா போக்கஸ் ஒருத்தர் வைக்கணும். எல்லா தேவதைகளுக்கும் மரியாதை கொடுக்கலாம், ஆனால் நம்ம முழுமுதற் கடவுள் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பகவான் கிட்ட சரணடைஞ்சு அந்த கான்சென்ட்ரேஷன்ல இன்க்ரீஸ் பண்ணி நம்ம உயர்ந்த நிலைக்கு வரணும். ஹரே கிருஷ்ணன். செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலை நிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக.
என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு பகவான். அதாவது நம்மளும் மனதை வந்து நிலைநிறுத்துன்னு சொல்றீங்களே, என் மனசு வந்து நிறைய தடங்கள்ல இடைஞ்சலா இருக்கே, எப்படி நான் வந்து பகவானையே நினைச்சிட்டு இருக்கிறது, கொஞ்சம் ப்ராசஸ் வந்து டஃப்பா தெரியுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா. ஆனா பக்தி யோகத்தோட ஒழுக்க நெறிகளை பின்பற்றும் போது நம்ம அந்த சாதனா பக்தி எல்லாம் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள இருக்கிற அந்த அனர்த்தங்கள் போயிடுது. அனர்த்தங்கள் போகும்போது நம்ம தூய பக்தியில அவனுடைய விருப்பத்தை நானே நிறைவேற்றுகிறேன் அப்படிங்கிறார் பகவான். ஸோ நம்மளோட முயற்சி தான் இங்க தேவை. ஒரு ஸ்டெப் நீங்க வச்சீங்கன்னா போதும், ஒரு ஸ்டெப் நான் முன்னாடி வரேன்னு கேட்கிறாரு. அந்த ஒரு ஸ்டெப் நம்ம வைக்கிறதுக்கு தான் நிறைய யோசனை பண்றோம். ஹரே கிருஷ்ணா. மனதை பகவான் மீது பிறளாது நிலைநிறுத்த முடியாவிடில் சாதனா பக்தி, சாதனான டெய்லி, அதாவது நம்ம ருட்டீனா பண்ற அந்த பக்தி முறைகள், காலையில எந்திரிக்கிறோம், மங்களாரத்தி பண்றோம், சாண்டிங் பண்றோம், பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுக. அபியாச யோகேன அப்படிங்கிறது ஒழுக்க நெறிகளை பின்பற்றுறது. இந்த ஸ்லோகத்துல சொன்ன அபியாச யோகேன பலன் வந்து பகவானை அடைவதற்கான விருப்பத்தை விருத்தி செய்வது. பகவானை அடையக்கூடிய அந்த எண்ணம் வந்து விருப்பமா மாறி நம்ம அந்த எண்ணத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். ஹரே கிருஷ்ணா. பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவதுங்கிறது புலன்களை தூய்மைப்படுத்தும் வழிமுறை. ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ், அவருடைய வழிகாட்டுதலின் கீழ் அந்த பக்தி யோகத்தின் ஒழுக்க முறைகளை பின்பற்றினா போதும், மற்றதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லையா. என் மனதுல நிலைநிறுத்த முடியலன்னா நீ அந்த ஒழுக்க நெறிகளை பின்பற்றினா போதும்னு சொன்னாரு. அதுக்கான விளக்கம் இங்க கொடுத்திருக்கு. புலன்களை தூய்மைப்படுத்தும் வழிமுறை என்னென்ன இருக்கு? புலன்களை கட்டுப்படுத்த முடியாது, திசை தான் திருப்ப முடியும். அதை தூய்மைப்படுத்துறதுக்கு என்ன பண்றோம்? பக்தி சேவையில ஈடுபடுறோம். ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் அதிகாலையில் எழ வேண்டும். நமக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு சாண்டிங் பண்றது, பகவானை நினைக்கிறது வந்து ரொம்ப உயர்ந்த தளத்துல இருக்கு. ஏன்னா இங்க என்ன அலைகள் வேவ்ஸ் வந்து கம்மியா இருக்கும். ஏன்னா எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ சத்துவ குணத்துல நம்ம உயர முடியும். அந்த வேவ்ஸ் எல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்காது, கான்சென்ட்ரேஷன் ஜாஸ்தியா இருக்கும். அதனாலதான் பிரம்ம முகூர்த்தத்துல வந்து மங்களாரத்தி பண்றோம், பகவானை நினைக்கிறோம், பகவானுக்கு சேவை பண்றோம், சாண்டிங் பண்றோம், பகவத்கீதை கேட்கிறோம். ஸோ இது எல்லாமே காலையில் டைம்ல நம்ம பண்றோம். அப்போ வந்து நம்மளுடைய பிரார்த்தனைகள் எளிதாக நிறைவேறும். ஸோ கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்றது, ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யறது, விக்கிரகத்துக்கு அர்ப்பணித்த மலர்களை சேகரிக்கிறது, அதை நுகர்றது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய புலன்களை பக்தி தொண்டில் ஈடுபடுத்துறது. நைவேத்தியம் செய்வதற்கான உணவுப் பொருட்களை சமைக்கிறது, பிரசாதம் ஏற்றுகிறது, பக்தர்களிடமிருந்து பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதையும் கேட்க வேண்டும். ஸோ என்னென்ன பண்ணோம்? காலையில எந்திரிக்கணும், குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா வந்து சாண்டிங் பண்றோம். சாண்டிங் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து மங்களாரத்தி அட்டன் பண்றோம், விக்கிரகத்துக்கு வழிபாடு செய்யறோம், அப்புறம் வந்து நைவேத்தியம் செய்யறோம், பகவானுக்காக நைவேத்தியம் செய்யறோம். அந்த உணவுப் பொருட்களை வந்து சமைச்சதுக்கு அப்புறம் பிரசாதமா அர்ப்பணம் பண்ணி, அந்த போகாவை அர்ப்பணம் பண்ணி பிரசாதமா மாத்தி நம்ம அதை எடுத்துக்கிறோம். பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தை பக்தர்கள் வாயிலிருந்து நம்ம கேட்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றும் போது தன்னால அந்த பக்தியில உயரும். இது யார் வேணாலும் செய்யலாம், இதுக்குன்னு எந்த தகுதியும் கிடையாது, தேவையில்லை. எல்லாரும் எந்த வித பாகுபாடும் இல்லை, கீழ்குலத்தோர் மேல்குலத்தோர்ங்கிற எந்த பாகுபாடும் இல்லை, எல்லாரும் செய்யலாம். பக்தி செய்யலாம். நிச்சயமாக ஒருவரை இறையன்பு நிலைக்கு கொண்டு வரும். இந்த ப்ராசஸ் வந்து ஈஸியா உங்களை மேல கொண்டு போயிடும். நீங்க வேற எந்த வித தவம் தான் இது மெடிடேஷன் ப்ராசஸும் தேவையில்லை. இதுவே உங்களை வந்து ஈஸியா கொண்டு வரும். அவங்க நிறைய முறைகள்ல வந்து பகவானை உணர ஆரம்பிப்பாங்க. இங்க உணர்தல் தான் முக்கியம், கான்சியஸ்னஸ். அதை வந்து அதிகமா விளக்க முடியாது. அதுக்காகத்தான் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ப்ராசஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி உணர்தல் ஒவ்வொரு கட்டத்திலையும் வரும். ஒரு சிலருக்கு அந்த கீர்த்தனத்திலேயே பகவானை உணர்வாங்க, கீர்த்தனம் பண்ணும் போதே மெய் மறந்துருவாங்க, தன்னை மெய் மறந்துருவாங்க. ஒரு சிலர் விக்கிரகத்தை பார்க்கும்போது அப்படியே பகவானை பார்த்து கண்ணில் வந்து நீர் சுரக்க ஆரம்பிச்சோம். அந்த அளவுக்கு மெய்மறந்த நிலையில அவங்க வந்து பகவான் கிட்ட தன்னையே அர்ப்பணிச்சுடுவாங்க. அந்த விக்கிரகத்தை பார்க்கும்போது அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது. நமக்கு ரொம்ப விருப்பப்பட்டவங்க யாராவது வந்தாங்கன்னா வளரும் இல்லையா, அந்த மாதிரி பகவானை பார்க்கும்போது அவங்களோட கஷ்டங்கள் எல்லாம் போயிட்ட மாதிரி ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய நமக்கு விளக்கம் கிடைக்கும்.
நம்ம அந்த உணர்தல் நிலைக்கு உயரும் போது பக்தி ஹரே கிருஷ்ணா. பக்தி யோகம் வந்து புலன்களை தூய்மைப்படுத்தும். ஹரே கிருஷ்ணா. இந்த முறையில் கிருஷ்ணர் மீது உறங்கிக் கொண்டிருக்கும் இயல்பான அன்பை புதுப்பித்துக் கொள்ள முடியும். அதாவது நம்ம கிருஷ்ண பக்தி ஒருத்தர் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஆல்ரெடி பக்தி இருக்கும். கிருஷ்ண பக்தி இல்லாம யாருமே இல்லை. அதுவும் மானிட பிரிவில வந்தவங்க எல்லாருக்கும் நமக்கு கம்பல்சரி அந்த கிருஷ்ணன். நம்ம விலங்கினங்கள்லயே ஒரு சிலர் பாக்குறோம் பக்தியில வந்து அது கீர்த்தனம் பண்ணும்போது டான்ஸ் ஆடுறதும், ஒரு சிலது வந்து அப்பப்ப கோயில்ல வந்து கோயிலேயே படுத்திருக்கிறதையும் நிறைய நிறைய விலங்குகள்லயே பாக்குறோம். ஸோ அதுல வந்து நம்ம நம்ம மானிட பிறவில எல்லாருக்குள்ளேயும் உறங்கிக்கிட்டு இருக்கும் அந்த கிருஷ்ண பக்தி. அதை போய் தட்டி எழுப்புறோம். அவ்வளவுதான் நம்ம பண்றோம். உறங்கிட்டு இருக்குது ஆல்ரெடி. எல்லாருக்குள்ளேயும் அந்த பக்தி இருக்கும். இன்னைக்கு வரல அப்படின்னா அவங்களுக்கு டைம் வரும். அந்த டைம்ல அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சிலர் வந்திருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லாம் கொடுத்து வைத்த ஆத்மாக்கள், பகவானின் கடைக்கண் பார்வைப்பட்ட ஆத்மாக்கள். அவங்க வந்து உட்கார்ந்துட்டாங்க இங்க. ஏன்னா கிருஷ்ணரை பத்தி எளிதா ஒரு சிலர் பர்த்ல இருந்தே தெரிஞ்சிருப்பாங்க. அது இன்னும் இன்னும் ஆல்ரெடி பிளஸ்டு சோல்ஸ். ஸோ நமக்கு ஆல்ரெடி ஒரு கருணை கிடைச்சிருச்சு. நம்ம எல்லாம் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கோம். என்ன இந்த கப்பல்ல ஏறி உட்கார்றோம். ஏறி உட்கார்ந்தா இவங்க கொண்டு போய் நம்மளை சேர்த்திடுவாங்க. நீங்க எந்த கஷ்டப்பட்டு ப்ராசஸ்லயும் நீங்க ஏணிப்படி ஏறி கஷ்டப்பட்டு வேர்த்து விறுவிறுத்து நம்ம எந்த செயலையும் செய்ய தேவையில்லை. நம்ம இந்த சம்சார கடலை கடக்கிறதுக்கு இந்த கப்பல்ல வந்து ஏறிட்டோம். கிருஷ்ண பக்திங்கிற இந்த கப்பல்ல ஏறிட்டோம். இதுல வந்து ஆன்மீக குருக்கள் மாலுமியா இருந்து வழிகாட்டுறாங்க. நம்ம அந்த இலக்கை போய் ஈஸியா அடைஞ்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டின் சட்டத்திட்டங்களை பின்பற்றுதல். வழிமுறை புலன்களை தூய்மைப்படுத்துவதற்காக. இப்ப முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா, அதையே திருப்பி சொல்லியிருக்காங்க. ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல். ஆன்மீக குருவை சரணடையணும். சரணடையும் போதுதான் இந்த அறியாமையிலிருந்து நமக்கு தெளிவு கிடைக்கும். நாம் நிறைய அறியாமையில இருப்போம். நம்மளுக்கே தெரிய மாட்டேங்குது என்ன அறியாமைங்கிறதே தெரியல. நிறைய விஷயங்கள் புரியவே இல்லை. நம்ம பௌதீகத்துல தெரிஞ்ச விஷயங்கள் தான் ஞானம் அறிவுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு மேல இருக்கிற அந்த தத்துவத்தை புரிஞ்சிக்காம இருக்கோம். அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெளிவாகணும் அப்படின்னா நம்ம ஆன்மீக குருவின் கருணை மூலமாக தான் பெற முடியும். அவர்களோட பக்தி மூலமா அவங்களுடைய பக்தியும் அந்த கருணையும் தான் நமக்கு வந்து ஈஸியா நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்கும். அறியாமையில இருந்து அஞ்ஞான திமிராந்த ஞானாஞ்சன சலாக்கையான்னு நம்ம படிக்கிறோம். பிரணத்தில படிக்கிறோம் இல்லையா. சோ இந்த அஞ்ஞானத்துல இருந்து நம்மளை விடுவிக்கிறாங்க. ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் படி நம்ம செய்யணும். அதிகாலை விழித்தெழுந்து கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்யணும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபிக்கணும். விக்கிரகங்களுக்கு மலர்களை அர்ப்பணிக்கணும். விக்கிரகங்களுக்காக உணவு சமைக்கணும். அவங்களுக்கு சமைச்சு பிரசாதத்தை ஏத்துக்கிறோம். தூய பக்தர்கிட்ட பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்கிறோம். எல்லாரும் பயிற்சி செய்யலாம். இதுல பலன் வந்து இறை அன்பும் உத்தரவாதம்னு சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஆதி லீலையில 17.22 ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. கலிகாலே நாம ரூபே கிருஷ்ண அவதார நாம ஹைத்தே ஹய சர்வா ஜெகத் நிஸ்தார. இதுல வந்து என்ன டிரான்ஸ்லேஷன் கொடுத்திருக்காங்க? இந்த கலியுகத்துல பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ண மகாமந்திரமே பகவான் கிருஷ்ணரின் அவதாரம் ஆகும். கலியுகத்துல பகவானின் அவதாரம் இங்க கிருஷ்ணரை டைரக்டா இருக்காரு, அந்த மந்திரத்துல இருக்காரு. இந்த திருநாமங்களை உச்சரிப்பதாலேயே ஒருவன் பகவானுடன் நேரடியாக உறவு கொள்கிறான். இட் இஸ் a connecting device between கிருஷ்ணா அண்ட் us. ஸோ நம்ம டைரக்டா போய் பகவான் கிட்ட கனெக்ட் பண்றோம். ஒரு மொபைல் நம்பர் கொடுத்திருக்காங்க. என்னென்ன மொபைல் நம்பர்? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே சொல்லிட்டு நம்ம இந்த மந்திரத்தை மகாமந்திரம். இந்த மந்திரத்துக்கு எந்தவித நிபந்தனைகளும் இல்லை. நம்ம எல்லா நேரங்களிலும் சொல்லக்கூடிய ஒரு மகாமந்திரமா இருக்கு. அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. காயத்ரி மந்திரம் எல்லாம் எளிதா எல்லாரும் சொல்ல முடியாது. அதுக்கான வழிமுறைகள் நிறைய இருக்கு. அது அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல பண்ணணும், சுத்தமா பண்ணணும். அந்த இடத்துல அந்த மாதிரி ப்ராசஸ் நிறைய இருக்கு. ஸோ இந்த மகாமந்திரம் சுலபமா இருக்கு. எல்லா நேரத்திலையும் செய்யலாம். சீக்கிரமா நம்ம வந்து பக்தியில முன்னேற முடியும். அந்த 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 டேஸ்ட போக போக நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து கனெக்டிங் டிவைஸ், பகவானோட போன் நம்பர். இந்த போன் நம்பரை நம்ம டைப் பண்ணா போதும், பகவான்கிட்ட போய் சேர்ந்துடலாம். அதுக்காக ஒரு தடவை சொல்லிட்டு நம்ம உடனே நம்ம ட்ரை பண்ண முடியாது. அதை மனதளவுல நம்ம வந்து பகவானை நினைத்து அந்த அனன்ய பக்தியில முன்னேறி
நம்ம போக போக இதெல்லாம் இந்த ப்ராசஸ் பயிற்சி தானே நம்ம இங்க எடுத்துட்டு இருக்கோம். பௌதிக உலகத்திலேயே நம்ம வந்து இது ஒரு ட்ரைனிங் டிவிஷன் தான். இங்க வந்து பயிற்சி செய்யறதுக்காக தான் நம்மள எல்லாரையும் இங்க அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம இதுல பக்தி செஞ்சு பயிற்சி செய்யும் போது நம்ம முன்னேறலாம். ஸோ நேரடியாக உறவு கொள்றாங்க. அவ்வாறு செய்பவர்கள் நிச்சயமாக விடுதலை பெறாங்க. வாழ்க்கைக்கான பாடம் என்னங்கிறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது எளிமையானதா? ஆம். நடைமுறைக்கு ஒத்து வருமா? ஆம். இதில் எனக்கு நம்பிக்கை ஏற்படுகின்றதா? ஆம். நான் நேர்மறையாக உணர்கின்றோமா? ஆம். இதனை முயற்சி செய்ய நான் தீவிரமாக உள்ளேனா? ஆம். குறிப்பு: 3 அல்லது அதற்கு மேல் ஆம் இருந்தால் சப்தமாக உச்சரிக்கவும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. பக்தி யோகத்தை துவங்கிவிட்டோம் நம்ம நினைச்சுக்கலாம். இந்த கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? எளிமையா இருக்கா? ஓகே. நடைமுறைக்கு ஒத்து வருதா? எஸ். நமக்கு எதாவது பிரச்சனை இல்லைல்ல, ஈஸியா பண்ணலாம் இல்லையா? இதுக்கான நிறைய டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நம்ம பாட்டுக்கு செய்யற வேலைகளை செஞ்சுட்டு நடுவுல இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற அந்த ஓய்வு நேரத்துல இதை பண்ண முடியுது. நம்பிக்கை நமக்குள்ள கொஞ்சமாவது வருதா? கிருஷ்ணர் யாருன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிற நம்பிக்கை. எஸ். ஓகே. ஸோ நம்ம நேரடியா கனெக்ட் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இருக்கா? இந்த முயற்சி கொஞ்சம் தீவிரப்படுத்தலாமா? டைரக்டா என்னவோ நினைச்சோம் நம்ம ஒரு வாரம் 10 நாள் போய் உட்காரணுமே அப்படின்னு ஃபர்ஸ்ட் மலைப்பா இருந்தது. இன்னைக்கு வந்து ரெகுலரா வர இந்த டைம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா கிளாஸ்ல வந்து உட்காரோம். ஸோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த ப்ராசஸ்ல வந்துட்டோம். அதனால வந்து நம்ம இந்த மகாமந்திரத்தை சொல்லி பக்தி யோகத்தை முன்னேற்றோம். அதாவது பக்திங்கிறதே ஒரு கலை தான். இதுக்கு வந்து தொடர்ச்சியா ஒரு பயிற்சி தேவை. இந்த பயிற்சி தான் நம்ம இங்க பண்றோம். அதுக்காகத்தான் நமக்கு வந்து இந்த நெறிமுறைகள்ல சாதனா பக்தி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு கலை, இது ஒரு ஆர்ட். எந்த கலையும் வந்து ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணும் போதுதான் நம்ம வந்து அதுல வெற்றி பெற முடியும். வீணை இருக்கு, வீணை வாசிக்கிறோம், மிருதங்க வாசிக்கிறோம். இதெல்லாம் வந்து எப்படி பண்ணணும்? ரெகுலர் பிராக்டிஸ் பண்ணணும். ரெகுலர் பிராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஆட்டோமேட்டிக்கா அந்த கலை வந்து நம்மளை பிடிச்சுக்கும். ஸோ நம்ம அது வந்து ஈஸியா அதுல வந்து முன்னேற முடியும், வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த சாதனா பக்தியில தொடர்ச்சி இருந்தாலும் நமக்கு வெற்றி நிச்சயம். 12.10 ஸ்லோகம். அபியாசே அபியாசே அபியசமர்த்தோசி மத்கர்ம பரமோ பவ மத்தமபி கர்மாணி குர்வன் சித்திம் அவாப்ஸ்யசி. இந்த இடத்துல பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், இந்த மாதிரி பக்தி யோகத்தின் விதிகளை பின்பற்ற முடியலனாலும் பயிற்சி செய்ய முடியலனாலும் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. நிறைய பேர் பாருங்க, அந்த பக்தி சேவையில ஈடுபட்டு இருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்கா பக்தித்துல முன்னாடி வந்துருவாங்க. எந்த படிப்பறிவும் இருக்காது, எந்த ஞானமும் இருக்காது. ஆனா பக்தி தொண்டு செய்ய ஒரே காரணத்துக்காக அவங்க பக்தி தளத்துல முன்னேறி இருப்பாங்க. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாங்கிறத பகவான் இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா? இந்த கோசாலையில போய் வேலை செய்வாங்க, படிப்பறிவே இருக்காது. ஆனா அவங்களோட குழந்தைகள் எப்படி வர்றாங்க? கிருஷ்ண பக்தியில பிறக்கும் போதே கிருஷ்ண பக்தியில வந்துடுறாங்க. எவ்வளவு எளிமையா மிருதங்கம் வாசிக்கிறாங்க, அவ்வளவு கீர்த்தனைகள் பாடுறாங்க. படிப்பறிவு ஜாஸ்தி இருக்காது, ரொம்ப கம்மியா தான் படிப்பாங்க. அவங்களோட நாலேஜ் வந்து லிமிட்டடா தான் இருக்கும். ஆனாலும் பக்தியில ஸ்டார்டிங்ல இருந்தே வராங்க. பிரகலாதர் எப்படி வந்தாரு? பிறக்கும் போதே அவரு அந்த பக்தியோட வந்துட்டாரு. ஏன்னா அவர் வயிற்றுல இருக்கும் போதே அந்த ஞானத்தை வந்து நாரதர் கொடுத்தாரு அவங்க அம்மாக்கு. ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்து அந்த அதுக்காகத்தான் பிரெக்னெண்டா இருக்கும் போது அவங்களோட எண்ணங்கள் சிந்தனைகள் வந்து அவங்களை நெறிமுறைப்படுத்தும், அந்த குழந்தைக்கு உயர்ந்த தளத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பக்தி யோகத்தின் விதிகளை, அதாவது 12.9ல சொன்ன மாதிரி பயிற்சி செய்ய முடியாவிடில் கிருஷ்ண பக்திக்கான பிரச்சாரத்திற்கு அனுகூலமானவனாக இருக்க வேண்டும். எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. மத்கர்ம பரமோ பவா. அதாவது நீ வந்து பக்குவ நிலைக்கு வந்தடைவாய் அப்படின்றத இங்க பகவான் சொல்றது. என்ன சொல்றாங்க? அதாவது கிருஷ்ண பக்தி பிரச்சாரம் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு போய் அனுகூலமா இருக்கிறாங்க, பிரதிகூலமா இருக்கக்கூடாது. அனுகூலம்னு என்ன? ஃபேவரபிளா இருக்கணும். அவங்க சொல்ற மாதிரி செய்யணும், அவங்க வழிகாட்டுதல் படி செய்யறோம். பாருங்க, இப்போ வந்து ஜெகநாத ரத யாத்திரை நடக்குது, எத்தனையோ சேவைகள் கொடுக்குறாங்க. மேங்களூர் டெம்பிள்ல எல்லாரும் போயிருக்காங்க, எல்லாரும் போயிட்டு பக்தர்கள் அனைவரும் கலந்துக்கிட்டாங்க.
இங்க இருந்து போனவங்க எல்லாருக்கும் சேவைகள் அலோகேட் பண்ணாங்க. பூ கட்டுற சேவை, பகவானுக்கு மலர் மாலை அணிவிப்பதற்காக, அதுக்கப்புறம் வந்து கீர்த்தனை பாட சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த ரத டெக்கரேஷன் பண்றதுக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த கிச்சன்ல போயிட்டும் நம்ம வந்து வேலைகள் செய்யலாம். அது தீட்சை வாங்கினவங்களுக்கு வந்து அவங்க வந்து பகவானுக்கு நெய்வேத்தியங்கள் ப்ரிப்பேர் பண்றதுக்கும் உள்ள அனுமதி கொடுக்குறாங்க. இல்லாதுன்னா நம்ம வந்து பேசிக் லெவல் இருக்கும்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக காய்கறிகள் கட் பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள், இது மாதிரி எல்லா ப்ராசஸும் பக்தியில செய்யும் போது நமக்கு இந்த பௌதிக சிந்தனையிலிருந்து விடுபடலாம், மாயையிலிருந்து தப்பிக்கலாம், பகவானை நெருங்கலாம். ஸோ நீங்க அதை ஈஸியா ஃபாலோ பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறாரு பகவான். நம்ம ரெண்டையும் சேர்த்து பண்ணும்போது நமக்கு உத்தம நிலைக்கு போகலாம். அதாவது நெறிமுறைகளையும் பின்பற்றி, அதாவது சாதனா பக்தியும் ரெகுலரா எந்திரிக்கிறது, சாண்டிங் பண்றது, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றது, நம்ம கிளாஸ் அட்டன் பண்றது, நைவேத்தியம் பண்றது, இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிட்டு கோயிலுக்கும் போயிட்டு சின்ன சின்ன சேவைகளும் அப்பப்போ பண்ணும்போது நம்ம இந்த பக்தி தளத்துல உயர முடியும். இவ்வளவு புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. விதிகளை பயிற்சி செய்ய இயலாவிடில் வெளிப்புலன்கள் அனைத்தையும் கிருஷ்ணருக்காக செயல்படுவதில் ஈடுபடுத்தணும். நம்ம எல்லா புலன்களையும், நான் சொன்னேன் இல்லையா, கண்ணை வந்து பகவானை பார்ப்பதற்கும், மூக்கு வந்து பகவானுடைய மலர்களை நுகர்வதற்கும், கைகளை வந்து பகவானின் சேவையில் ஈடுபடுத்தவும், கால்களை வந்து பகவானுடைய கோவிலுக்கு வந்து செல்வதற்காகவும், இல்ல பகவான் சம்பந்தப்பட்ட அந்த வேலைகளை செய்யறதுக்காகவும், இப்படி கிருஷ்ணருக்காக செயல்படும் போது நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய் அப்படிங்கறத இங்க சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணன். இதுல 9th சாப்டர்ல ஒரு ஸ்லோகம் சொன்னாங்க. யத் கரோசி யத் அஷ்னாசி யத் ஜுஹோசி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்ய மத்தர்ப்பணம். அதாவது நீ எதையெல்லாம் செய்யறியோ அதையெல்லாம், எதையெல்லாம் முன்கிறாயோ, எதையெல்லாம் படைக்கிறாயோ, எதையெல்லாம் கொடுக்கிறாயோ, எந்த தவமெல்லாம் செய்யறியோ எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணமா பண்ணன்னு சொல்லிட்டு பகவான் சொல்லிட்டாரு. நம்மளுடைய போக்கஸை வந்து நெறிமுறைப்படுத்த ஈஸியான வழி, நம்ம எல்லாத்தையும் வந்து பகவானை மையமா வச்சு செஞ்சுக்கிறணும். அப்போ வந்து நமக்கு அந்த பக்தியின் தளத்துக்கு உயர முடியும். பகவானை மையமா வச்சு செய்யறதுங்கிறதா இங்க சொல்லிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. தியானம் செய்யறது கஷ்டமா இருக்குன்னா வேலை செய்யணும், அவ்வளவுதான். அதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது ஒரே முடிவு தான் நமக்கு. கிருஷ்ணருக்கு சம்பந்தப்பட்ட, கிருஷ்ணரை மையமா வச்சு அந்த சேவையில நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது நம்ம புலன்களை தூய்மைப்படுத்த முடியுது. தியானங்கிறது கஷ்டமான ப்ராசஸ் நம்ம நினைச்சோம்னா நம்ம இந்த நிலையில பண்ணிட்டு பக்தியில உயர முடியும். ஸோ பக்தியுடன் செய்யும் போது அந்த வேலைக்கு மதிப்பு இருக்கு. ஒரு இரும்பு கம்பி இருக்கு, அதை வந்து நம்ம நெருப்புல சூடுபடுத்தும் போது என்ன ஆயிடுது, அதுவும் நெருப்பாவே ஆகிவிடும். அது நீங்க ரொம்ப நேரம் அந்த இரும்பு கம்பியை வந்து, இந்த ராடை வந்து அந்த நெருப்புலயே வைக்கும் போது அந்த ராடும் கூட நெருப்பா மாறிடும். நம்ம செய்யும் போது பார்த்துருக்கோம் இல்லையா, அது ஃபுல்லாவே டைரக்டா நெருப்பாவே மாறிடும். ஸோ அதே மாதிரிதான். ஸோ எந்த வேலை செஞ்சாலும் அது பகவானுடைய கனெக்ஷன் ஆயிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் என்னை பற்றி இத்தகைய உணர்விலும் முன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய் அப்படிங்கிறது சொல்ல. எல்லாத்துக்கும் வழிமுறைகள் கொடுத்திருக்கார் பகவான். இந்த முயற்சியிலையும் உன்னால செய்ய முடியல அப்படின்னா செயலின் விளைவுகளை தியானம் செய்யணும். நம்ம முதலே படிச்சிருக்கோம் இல்லையா, பலன்கள் மீது பற்று இருக்கக்கூடாது, நம்ம கடமையை தான் செய்யணும். அதே மாதிரிதான் பகவானுக்கு தேவையான அந்த சேவைகளை செய்யணும், ஆத்ம தளத்துல உயரணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. உன்னால 12ல இருந்து 10th ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி செய்ய முடியலன்னா உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். சர்வ கர்ம பல தியாகம், பலன்களை வந்து எல்லாமே பகவான்கிட்ட அர்ப்பணித்து அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடைசி முயற்சியிலேயே ஆத்ம தளத்துல உயரணுங்கிறதுக்காக தான் ஆத்ம ஞானத்தை கொடுத்தாரு. இல்லைன்னா நான் செய்யறேன்னு சொல்லிட்டு இருந்த அர்ஜுனன் வந்து அந்த தவறான புரிதல் இருந்து விடுபட்டார் இல்லையா, அது மாதிரி. ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ணர் வந்து பல்வேறு மாற்று வழிகளை வழங்கி நாம் முன்னேறுவதற்கான உற்சாகத்தை அளிக்கிறார். நீங்களே ஒப்பீடு செய்து கொள்ளுங்கள் கொடுத்துட்டார். நிறைய மாற்று வழிகளும் கொடுத்துட்டாரு. இது முடியலன்னா அதை பண்ணு, அதை முடியலன்னா இதை பண்ணுன்னு ஈஸியாவே கொடுத்துருக்காரு. இதுல இனிமேலும் கஷ்டம் இருக்கா அப்படிங்கறத நம்ம தான் முடிவு பண்ணணும். இவ்வளவு ஈஸியான ப்ராசஸ இவ்வளவு தெளிவா எடுத்து கொடுத்துருக்காங்க. ஹரே கிருஷ்ணன். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் பரந்த மனப்பான்மை உடையவர், அனைவரையும் அரவணைக்கக்கூடியவர், பாரபட்சமற்றவர். பகவத்கீதையின் இந்த மனநிலையை ஏற்றுக்கொண்டால் சமுதாயத்தில் அதிகாரப்பூர்வமான மாற்றம் ஏற்படும். நம்ம ஒருத்தரை மாத்திரக்கு முயற்சி செய்யறது வந்து என்டையர் சமுதாயத்துக்கே நல்லது நல்லது பயக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். அந்த சமுதாயமே அமைதியா இருக்கும். ஏன்னா இந்த இந்த அனைத்து சொத்துமே வந்து பகவானின் சொத்து, நம்ம இங்க அனுபவிக்க வந்திருக்கோங்கிற அந்த எண்ணத்துல இருந்து மாறி பகவானின் சொத்துக்கு நம்ம வந்து வந்திருக்கோம், அவ்வளவுதான். ஸோ பகவான் தான் உரிமையாளர், நம்ம உரிமையாளர் இல்லை. அந்த மனோநிலையை நம்ம புரிஞ்சுக்கிறோம். போக போக அதெல்லாம் படிப்போம். நம்ம ஈசோபநிஷத்து மற்ற உபதேசாமிர்தம் அதுலெல்லாம் வந்து எல்லாமே வந்து பகவானின் ஈசா வாக்கியம் இதம் சர்வம் சொல்லியிருக்காங்க. எல்லாமே பகவானின் சொத்து. அந்த நிலையில உயரும்போது சமுதாயமே மனதுல நிறைய பேர் பணம் சேர்த்து வைக்கிறத பாக்குறோம். எத்தனை ஜென்மம், எத்தனை பிறவிகளுக்கு அவங்களுக்கு வந்து ஜென்ரேஷனுக்கு அது வந்து ஹெல்ப் ஆகுமோ தெரியாது. அப்படி அவங்க சேர்த்திட்டு இருக்காங்க. ஆனா எதுவுமே கூட வர போறதில்ல, எதுவுமே அவரு நினைக்கிற மாதிரி நடக்கவும் போறதில்ல. இருந்தாலும் அது மேல பற்ற வச்சுட்டு அது பின்னாடி நிறைய பேர் சுத்திட்டு இருக்கிறத பாக்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து பக்தியின் தலம் குறைவா இருக்கிறதுனால வர்ற பிரச்சனைகள். ஸோ அந்த பக்தியும் கலக்கும் போது நம்ம இது வந்து எனக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்காக அதை விட்டு கொடுக்கறது வந்து நம்ம தன்மையை உயர்த்தும். ஹரே கிருஷ்ணா. அதிகாரப்பூர்வமான மாற்றம் ஏற்படும் சொல்லியிருக்காங்க இங்க. இந்த பயிற்சியை உன்னால் ஏற்றுக்கொள்ள இந்த பயிற்சியை ஏற்றுக்க முடியலன்னா ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள், இல்லைன்னா ஞானத்தையாவது விருத்தி செஞ்சுக்கோன்னு சொல்றாரு. ஞானத்தை விட தியானம் சிறந்தது, மேலும் தியானத்தை விட செயல்களின் பலனை தியானம் செய்வது சிறந்தது. ஏனெனில் இந்த தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்? தியாகம், அதாவது பலன்களை தியாகம் செஞ்சிடணும். பலன்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சிடணும். நம்ம வந்து அந்த பலன் மேல பற்று இருக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. உங்களால் கிருஷ்ண உணர்வினை பயிற்சி செய்ய முடியவில்லை என்றால் தியானத்தின் மூலம் பரமாத்மாவை புரிந்து கொள்ள முடியும். தியானத்தினால் ஒருவன் தனது உண்மையான நிலையை புரிந்து கொள்ள முடியும். பற்றின்றி கடமைகள் செய்து பலனை அர்ப்பணம் செய்ய வேண்டும். எளிதானது, நடைமுறைக்கு உகந்தது. பலனை வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு பக்தி சேவையில் ஈடுபடுறது உயர்ந்தது, நடைமுறைக்கு உகந்தது, எளிதானதுன்னு சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. பலவித மாற்று வழிகள், ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுங்கள். பகவத்கீதையை பின்பற்றாமல் இருப்பது ஒரு வழி அல்ல. பகவத்கீதை வழிபாட்டின்படி நம்ம செய்யணுமே தவிர வேற வழிகள் நம்ம போகக்கூடாது. இங்க கொடுத்திருக்கிற வழிகள் எதுனாலும் நம்ம செயல்படலாம். அதான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி சாதனா பக்தியில ஆரம்பிக்கிறோம். சின்னதா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ரெகுலரா வந்து சாண்டிங் பண்றது, பிளஸ் மங்களாரத்தி அட்டன் பண்றது, கோயிலுக்கு போறது, கோயில்ல போய் சேவை செய்யறது, வீட்டுல சின்ன சேவைகள் செய்யறது, பொருட்களை பகவானை நினைச்சுக்கிட்டே வாங்குறது, பொருட்களை பகவானை நினைச்சுக்கிட்டே சம்பாதிக்கிறது, சம்பாதிச்சதுல ஒரு சிலரை வந்து பகவானுக்காக பிடித்தமானதை செய்யறது, பிடித்தமானதை செய்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது, அர்ப்பணம் பண்ணதை வந்து நம்ம நைவேத்தியமா ஏற்றுக்கிறது, பகவானுக்கு விதவிதமா ஆடை அணிகளை அணிவித்து பார்க்கறது, அலங்காரம் பண்ணி பார்க்கறது, இப்படி எல்லாமே வந்து பக்தி தோட்டல உயர்ந்ததா இருக்கு. ஸோ சாதனா பக்தி செஞ்சுட்டு அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸும் ஃபாலோ பண்ணி நம்ம இந்த நடைமுறையில எளிதா வந்து நம்ம அடையலாங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணன். ஸோ பக்தியில முன்னேற நிலைகள் இங்க கொடுத்துருக்காங்க. ஹரே கிருஷ்ணன். கிருஷ்ணர் மீது மனதை நிறுத்தி கிருஷ்ணரோட நேரடியாக உறவில் வாழ்தல், அது 8வது ஸ்லோகத்துல விளக்கம் கொடுத்திருக்காங்க. 9வதுல நம்ம என்ன பார்த்தோம்? பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றி கிருஷ்ணரை அடைவதற்கான விருப்பத்தினை வளர்த்து கொள்ளலாம். அந்த நெறிமுறைகளை பின்பற்றணும். ஒழுக்க நெறிகள், ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ கிருஷ்ணருக்காக உழைப்பது பக்தி தொண்டின் நிலைக்கு உயர்வடையலாம். கிருஷ்ணருக்காகவே சேவைகள் செய்யறது, அப்புறம் துறவு, ஞானத்தை வளர்த்து கொள்ளுதல் மற்றும் தியானம், தூய்மை அடைதல், அமைதி, படிப்படியான முன்னேற்றம், இது எல்லாமே வந்து நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்குங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
ஸோ எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளராக கருதாதவனாக அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இன்ப துன்பங்கள் எல்லாம் சமநிலையுடையவனாக என்ன மாதிரி இருக்கணுங்கிறத இங்க சொல்லியிருக்காங்க. பொறாமை இருக்கக்கூடாது, எல்லா உயிர்களுக்கும் நண்பனா இருக்கணும், அந்த ஆத்ம தளத்துல உயரணும், பரமாத்மா எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கிறத பார்க்கணும். நம்ம எதையுமே சொந்தம் கொண்டாடக்கூடாது, நம்ம இங்க உரிமையாளர் நினைக்கிறதே அது அகங்காரத்துல கொண்டு போய் விட்டுருது. இன்ப துன்பம் வரும்போது சமநிலையில இருக்கணும். அது நம்ம சித்த பிரஞ்ச நிலையில படிச்சிருப்போம். அதாவது இன்ப துன்பங்கள், வெயில் மழை எது வந்தாலும் களங்கம் அடையாமல், இன்பம் வந்தா எக்ஸைட் ஆகிறது, துன்பம் வந்தா அப்செட் ஆகி டிப்ரெஷனுக்கு போறது, இந்த மாதிரி எல்லாம் இல்லாம ரெண்டையும் ஈக்குவலா பார்க்க தெரிஞ்சுக்கிட்ட அந்த டியூவாலிட்டி ப்ராசஸ் எல்லாத்துலயும், இரட்டிப்புத்தன்மை எல்லாத்துலயும் நம்மை நெறிமுறைப்படுத்தி நம்ம வரும்போது நம்ம முன்னேற முடியும். சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலையை நிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அர்த்த பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பகவான் இந்த இடத்துல ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கிறாரு, எனக்கு பிரியமானவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப முக்கியமானது இல்லையா? நமக்கு பிரியமானவர் கிருஷ்ணர்னு நம்ம சொல்லிக்கிறத விட அவங்களுக்கு பிரியமானவங்களா நம்ம இருக்கிறது ரொம்ப. ஒரு காலேஜ்ல காலேஜ் பிரின்சிபல் இருக்காரு, பிரின்சிபலுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய உத்தமம் இல்லையா? ஸோ உயர்ந்த தளத்துல இருக்கிறவங்க நம்ம சொல்றது ரொம்ப அற்புதமான நிலை. அந்த நிலைக்கு உயரணும். பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன், அதாவது இந்த மாதிரி எல்லா சகிப்புத்தன்மையிலும் சுய கட்டுப்பாடு, அதாவது சுய கட்டுப்பாடுல இருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழ முடியாது, இப்படித்தான் வாழணும்னு ஒரு கட்டாயப்படுத்தி அந்த வாழ்க்கை முறையை கடைபிடிக்கணும். மனதையும் புத்தியும் நிலைநிறுத்தணும். பகவான் பக்தி தொண்டலில் ஈடுபட்டு நம்ம செயல்கள் செய்யும் போது எனக்கு பிடித்தமானவனாகிறான். பகவான் குசேலருக்கு தன்னுடைய சிறு வயது நண்பர், அவரை பார்த்த உடனே அவரோ பெரிய ராஜா கிருஷ்ணர். அப்படி இருந்தும் தன் நண்பன் வந்ததற்காக அந்தனருக்கே உரிய மரியாதைகள் என்னென்ன இருக்கோ, ஏழை பிராமணன், அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை கொடுக்கறதுக்கு, வீட்டுல இருந்த கொஞ்சோண்டு அவ்வளவுதான் எடுத்துட்டு வந்திருக்காரு. அதை கூட இவரு பெருசா நினைச்சு வாங்கி அதை சாப்பிடுறாரு. இவருக்கு தேவையான அத்தனை செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்குதுங்கிறத நம்ம அந்த குசேலரோட கதையில நம்ம பார்க்கலாம். அதான் இங்க கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லா துன்பங்களையும் கிருஷ்ணருடைய அருளாக நினைத்து, அதாவது துன்பம் வந்தா கூட பக்தர்கள் என்ன சொல்றாங்க, பகவானுடைய கருணை இதுல ஏதோ சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம். நாரதற்கு சிறு வயதுல 5 வயது இருக்கும்போது அவர் அம்மா தவறிடுறாங்க. தவறிடும் போது அவரு கிருஷ்ணருடைய கருணையா நினைச்சுக்கிறாரு. பொறாமையற்றவனா இருக்கணும், எல்லா உயிர்களுக்கும் நண்பனா இருக்கணும், எல்லா உயிர்களுக்கும் பரமாத்மா இருக்கிறதா பார்க்கணும், எல்லாரிடமும் அன்பு செலுத்தணும், இன்ப துன்பத்துல சமநிலையில இருக்கணும், உரிமையாளர் நான் இல்லைங்கிற தளத்துல உயர்ந்து கிருஷ்ணர் தான் பகவான் தான் இந்த எல்லாத்துக்கும் சொந்த அனுபவிப்பாளர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அகங்காரத்துல இருந்து விடுபடணும், நானுங்கிற அந்த அகங்காரத்துல இருந்து விடுபடணும். சகிப்புத்தன்மையோட எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய அந்த தன்மையில உயரணும். திருப்தியுற்று இருக்கணும், கிடைச்சதுல வச்சு திருப்திப்படணும். எப்போதும் பக்தி தொண்டில் ஈடுபடணும். எல்லா செயல்களும் நம்மை நெறிமுறைப்படுத்துறதுக்காக மட்டும்தான். நம்ம இதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம், பக்திங்கிறது நம்மளை நெறிமுறைப்படுத்துவதுங்கிறத இதுல இன்டைரக்டா புரிஞ்சுக்கலாம். சுய கட்டுப்பாடு உடையவனா இருக்கணும், மனதை உறுதியோட வச்சுக்கணும், புத்தியையும் மனசையும் பகவான் கிட்ட நிலைநிறுத்தணும். யோமத் பக்தசே மே பிரியா, எனக்கு பிரியமானவன் அப்படின்றாரு பகவான். இந்த அளவுக்கு இருந்த போதும் பகவானுக்கு பிரியமானவர்கள். அதுக்கான கொஸ்டின் பேப்பரை லீக் அவுட் பண்ணிட்டாங்க. எனக்கு பிரியமானவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத இங்க லீக் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலயும் நம்ம உயரும் போது பகவான் மனதுல நம்ம இருப்போம். அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன்கிற இந்த ஸ்லோகத்துல பகவான் கன்ஃபார்ம் பண்ணிட்டார். எனது சொந்த கர்ம வினைகளால் இந்த நபர் எனக்கு எதிரியாக செயல்படுகிறார். எனவே அவர் எதிர்ப்பதை விட, ஹரே கிருஷ்ணா, துன்பப்படுவதே சிறந்தது. இதுதான் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுற வழி. கர்மம், இப்போ ஒரு செயல் நமக்கு எதிராக நடக்குது அப்படின்னா நம்ம அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும், நமக்கு இந்த நபர் தான் எதிரியா எனக்கு ஏன் செயல்படுறாருன்னா நம்ம செஞ்ச அந்த கர்ம பலனால அந்த செயல் நடக்குது. ஸோ இதுல நம்ம அந்த துன்பத்தை அனுபவிப்பதுதான் சிறந்ததே தவிர அந்த பர்சனை போய் காக்கக்கூடாது. பர்சனை
நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு தான் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், பர்சன் மேல தாக்குறது இல்ல. இதுதான் வந்து கர்ம பந்தத்துல இருந்து விடுபடுத்தும். தாக்குதலை துரத்தக்கூடாது அந்த மாதிரி. ஸோ கர்ம பந்தம் எனக்கு ஏன்னா நமக்கு விதிக்கப்பட்ட அந்த கர்மத்துல இருந்து நம்ம பக்தி செஞ்சு நம்ம வந்து கிருஷ்ணர்கிட்ட சரணடையலாம். அதுதான் வழியே தவிர நம்ம ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கிட்ட பகைமை பாராட்டுவது சரியில்லை. ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஏற்படும் நல்ல மற்றும் தீயவை என்னுடைய முன்னேற்றத்திற்காக பகவானால் ஏற்படுத்தப்படும் பக்குவமான திட்டம்ங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ அடுத்ததுல வந்து கிளியரா சொல்றாங்க, நல்லது தீயது எதுவா இருந்தாலும் என்னுடைய முன்னேற்றத்திற்காக, அது பகவான் கொடுக்கிற பக்குவமான திட்டம். ஹரே கிருஷ்ண பிரபு. நெக்ஸ்ட், பகவான் அமைத்து கொடுக்கிற அந்த பகவானுடைய திட்டம் இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். நாரதர் புரிஞ்சுக்கிட்டார் இல்லையா, அது மாதிரி. இந்த ஸ்லோகத்தோட நிறுத்திக்கலாம். யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். யாரு வந்து யாருக்கும் தொல்லை கொடுக்காம, தொந்தரவு செய்யப்படாம, எந்த தொந்தரவுக்கும் ஆளாகாம, இன்பம் துன்பம் இந்த ரெட்டிப்பு இந்த இதுல எல்லாம் வந்து ஒரே நிலையில சமநிலையில் இருக்கிறாங்களோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் சொல்லிட்டு பகவான் இங்கே பகவான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் கஷ்டம் கொடுக்காமல், யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் சமநிலையோட இருக்கிறவங்க. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட், யாருக்கும் தொல்லை கொடுப்பதில்லை, யாராலும் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. பக்தர் எப்போதும் கிருஷ்ணர் பக்தி, அவங்களுக்கு அவங்க பக்தி செய்யறதுக்கே டைம் பத்த மாட்டேங்குது, அந்த மாதிரி போக்கஸா இருக்காங்க. அதனால வந்து நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளிப்படலாம். பக்தி செய்யறதே அட்வான்டேஜ் என்னன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்து வெளியில வரலாம். ஹரே கிருஷ்ணா. எப்படி இருக்கணுங்கிறத இங்க சொல்லிட்டாங்க. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद के जय। जगद्गुरु श्रील प्रभुपाद के जय। नामाचार्य हरिदास ठाकुर के जय। ऑल ग्लोरीज टू द assembled devotees. हरे कृष्णा. ऑल ग्लोरीज, ऑल ग्लोरीज, ऑल ग्लोरीज टू द assembled devotees. हरे कृष्णा.